வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நமக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்களை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவினை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க முக்கிய காரணமாக இருப்பது சத்துக்கள். நன்கு சத்துக்கள் நிறைந்த உணவினை எடுத்துக்கொள்ளும் போது எவ்வித பிரச்சனைகளுமின்றி ஆரோக்கியமாக இருக்கின்றன. ஆனால் இச்சத்துக்களில் பற்றாக்குறை ஏற்படும் போது உடல் பலவித பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்றன. இப்பிரச்சனைகளை போக்கும் வகையில் தினமும் ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று புரோட்டீன் என்றால் என்ன, ஒரு நபர் ஒரு நாளைக்கு எவ்வளவு புரோட்டீன் எடுத்துக்கொள்ள வேண்டும், யாருக்கு அதிகமான புரோட்டீன் தேவை உள்ளது என பார்க்க போகிறோம். ஒருவரின் புரோட்டீன் தேவை என்பது அவரது எடை, வயது, பாலினம் மற்றும் அவரது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து அமைகிறது. என்றாலும் நம்முடைய எடைக்கு நிகராக புரோட்டீன் எடுப்பது அவசியமாகும். ஒரு நாளைக்கு சராசரியாக 1 கிலோ எடைக்கு 1 கிராம் புரோட்டீன் தேவைப்படுகிறது. குறைந்தது 1 கிலோவிற்கு 0.8 கிராம் புரோட்டீன் எடுக்க வேண்டும். உதாரணமாக 65 கிலோ எடையுடைய ஒரு நபர் 52 முதல் 65 கிராம் புரோட்டீன் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த புரோட்டீன் ஓரளவு நம்முடைய உணவில் கிடைக்கும் என்றாலும் ஒரு சிலருக்கு அதிக அளவு புரோட்டீன் தேவைப்படுகிறது. உதாரணமாக கர்ப்பிணிகளுக்கு 1 கிலோவிற்கு 1.5 கிராம் புரதம் தேவைப்படுகிறது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு 1 கிலோவிற்கு 2 கிராம் தேவைப்படுகிறது. ஆக அனைத்து நபர்களுக்கும் புரோட்டீன் தேவை என்பது, ஆனால் யாருக்கு அதிகம் தேவை, எவ்வளவு எடுக்க வேண்டும் என்பது மட்டுமே வேறுபடுகிறது. ஆனால் நம் அன்றாட உணவில் புரோட்டீன் எடுப்பது குறைந்து வருகிறது. தினமும் புரோட்டீன் எடுப்பதால் சர்க்கரை கட்டுப்படுத்தப்படும், வளர்ச்சிதை மாற்றங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் எடை குறைக்க மிகவும் உதவுகிறது. முக அழகிற்கு மட்டுமல்ல, நகம், முடி வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வளவு ஆரோக்கியம் தரும் புரதங்களை நம்முடைய உணவில் சரிவர எடுப்பதில்லை. காரணம், உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நம்மால் உணவுகளை எடுப்பதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை. இதனால் ஆரோக்கியத்தை இழந்து விடுகிறோம். இது போன்ற நபர்களுக்கு ஹெர்பலைஃபின் புரோட்டீன் மற்றும் ரீபில்டு ஸ்ட்ரென்த் மூலம் நம்முடைய புரோட்டீன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இந்த ஹெர்பலைஃப் புரோட்டீன் மற்றும் ரீபில்டு ஸ்ட்ரென்த் ஆகிய இரண்டும் பயன்படுத்துவதற்கு மிக எளிது, உடல் நலத்திற்கு மிகவும் ஆரோக்கியமானது. இயற்கையாக விளைந்த சோயாவிலிருந்து எடுப்பதால் எளிதில் ஜீரணமாகும். இதன் காரணமாகவே பல துறை விளையாட்டு வீரர்கள் இந்த ஹெர்பலைஃப் புரோட்டீனை பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்தியாவில் விராட் கோலி, மேரி கோம், சிந்து போன்ற நட்சத்திர வீரர்களின் உணவாக மாறியுள்ளது. இப்போ ஒரு டவுட் வரலாம், இந்த புரோட்டீன் பவுடரை மட்டும் தனியாக வாங்கி பயன்படுத்தலாமா, கூடாதா என டவுட் வரலாம். கண்டிப்பாக கூடாது. ஃபார்முலா 1 மில்க் ஷேக்குடன் கலந்து எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும்போது புரோட்டீன் மட்டுமல்ல, நமது உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும். ஒரு ஸ்கூப் புரோட்டீன் பவுடரில் 6 கிராம் புரதம் உள்ளது. இதுவே நீங்கள் ஷேக் மிக்ஸுடன் எடுக்கும்போது 9 கிராம் புரோட்டீன் கவர் ஆகிறது. அது மட்டுமல்ல, ஒரு பேக் ரீபில் ஸ்ட்ரென்த்தில் 50 கிராம் வரை புரோட்டீன் உள்ளது. இந்த புரோட்டீனை உங்களது எடை மற்றும் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தினால் மிக விரைவாக ஆரோக்கியத்துடன் அழகான கட்டுடமையினை பெறலாம். இந்த வீடியோ பார்க்கும் உங்களுக்கு ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் மற்றும் புரோட்டீன் பயன்பாடு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த உணவினை எவ்வாறு பயன்படுத்துவது என எனக்கு தெரியவில்லை என நினைத்தாலோ, குறைந்த விலையில் வாங்க நினைத்தாலோ, எங்களது இணைய வழி வகுப்பில் இணைந்து பயனடையலாம். விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளே உள்ள அல்லது டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களது நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.